அன்னோன் நம்பர்லேருந்து யாரோ கால் பண்ணாங்க. யாரா கால் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் எடுத்து பார்த்தா, யாரோ பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். பட் ஆக்சுவலி யார் கால் பண்ணி மீன்ஸ் யார் நமக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தா, நம்ம ஃப்ரெண்டு லைக் திருநெல்வேலியில் இருந்துட்டு இப்போ துபாயில் இருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு எனக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கோ. ஸோ அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி பார்க்குறது தான் இப்போ போயிட்டுருக்கேன். பரவாயில்ல. இப்போலாம் எப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கிஃப்ட்டு கொடுக்குறதே பெரிய விஷயம். பட் இவங்க வந்து லைக் 3 months தான் ஆச்சு நாங்கள் 2 பேர் பேசி க்ளோஸ் ஆகி. பட் நான் இங்கே ஒரு இடத்துக்கு நான் போகிறேன்னு சொல்லி சொல்லும்போது அவங்க உனக்காக நான் கிஃப்ட் மீன்ஸ் என்னோட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், என்னோட கிஃப்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணுறவங்க தான் இவங்க. ஸோ அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி பார்க்குறது தான் அங்கே போயிட்டுருக்கேன். ஸோ கொரியர் மேனை பார்த்தாச்சு. ஸோ அவர்கிட்ட கிஃப்டெல்லாம் வாங்குறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். ப்ரோ உங்களை பார்த்தா அந்த ராபின் மாதிரி இல்லையே, ஓடிபி வேணுமே அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஓடிபியை சொல்லிவிட்டு கிஃப்டையும் வாங்கிட்டு நீங்கள் திஸ் இஸ் டூ மச். ஏன்னா இப்போலாம் ஒரு கிஃப்ட் கொடுக்குறதே பெரிய விஷயம். பட் தேங்க்யூ ஸோ மச். 3 கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச். பிகாஸ் நோ வேர்ட்ஸ். ஏதோ ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐ எம் ஸோ கன்ஃபியூஸ் பிகாஸ் 3 gifts. ஸோ ஒரு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னன்னு பார்த்தா கியூட்டான சின்ன பேக். தேங்க்யூ ஸோ மச். சீரியஸ்லி ஸோ கியூட்ல. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணுக்கு செம்ம செலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா பேசிட்டு இருந்தாங்க. பிகாஸ் சும்மா குட்டியாக நான் எங்கேயாவது பீச்சுக்கு இல்லை எங்கேயாவது குளிக்க போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஜிம்முக்கு கூட நான் அங்கே போய் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ தேங்க்யூ. அண்ட் அடுத்த கிஃப்ட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருந்தது. பிகாஸ் 3 கிஃப்டில் வாவ். தேங்க்யூ. டெய்லி 4 இயர்ஸ்க்கு கண்டிப்பாக டெய்லி ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுப்பேன். தேங்க்யூ. ஃபாலோ யுவர் ட்ரீம்ஸ். கண்டிப்பாக என் ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணி தான் இங்கே திரும்ப ரிட்டர்ன் ஆவேன். ஸோ கண்டிப்பாக ஐ வில் கிவ் மை லெவல் பெஸ்ட். தேங்க்யூ ஸோ மச் பக்கி. இட்ஸ் ஸோ கியூட். தேங்க்யூ ஃப்ரம் பாட்டம் ஆஃப் மை ஹார்ட்ஸ். தேங்க்யூ. ஸோ கியூட்ல. தேங்க்யூடா. தேங்க்யூ. ஐ எம் ஸோ சர்ப்ரைஸ்ட் ஆஃப் திஸ் பிகாஸ் இந்த காலத்தில் ஒரு கிஃப்ட் கொடுக்குறதே பெரிய விஷயம். இங்கே பாருங்கள் 3 gifts. தேங்க்யூ. அண்ட் த ஃபைனல் கிஃப்ட் இஸ் ஸோ ஆசம். ஐ எம் ஸோ சர்ப்ரைஸ்ட் ஆஃப் இட் பிகாஸ் த சேம் கலர் சாய்ஸ் வேறு லெவல். அவ்வளோ இதாக இருந்தது. பிரிக்க முடியாமல் பிரிச்சிட்ருக்கேன். ஐ நோ. பட் ஐ எம் ஸோ எக்ஸைட்டட் டு ஓப்பன் தட் கிஃப்ட். ஏன்னா கிஃப்ட்டுனாலே அதை ஓப்பன் பண்ணுறது பெரிய விஷயம். அண்ட் 3 gift சிங்கிள் டே. தேங்க்யூ. ஏன்னா இப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் சிங்கிள் கிஃப்ட் ஓகே கிஃப்ட் எதிர்பார்க்கக்கூடாது. பட் அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட் நான் எதிர்பார்க்காம கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ. மக்கு க்யூட்டாக இருக்குது. நான் கண்டிப்பாக அதை பார்சல் பண்ணி பேக் பண்ணி உடையாமல் அங்கே கொண்டு போவேன். ஓகே. தேங்க்யூ. பி ஹாப்பி வேர்ட்ஸ். இட்ஸ் ஆல்வேஸ் டச் மீ. தேங்க்யூ ஸோ மச். எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் இது ஆகாது. தேங்க்யூ. அந்த 3 gifts ஸோ ஹாப்பி.